அனைவருக்கும் இந்நேர மாலை வணக்கங்கள். கவிமேல் கவி படைத்து கருணை மழை பொழிந்து மைவார்குழல் கன்னி மனம் போல் கவி குருதி நெய் வாசகமாக நிறைந்த புலக்கண் அரங்கில் எமை சீராட்டும் செந்தமிழே, தொல்காப்பிய பெரும்புகழை உம்மால் எம் சிறார் பெற்றுவர உனக்கு நல்ல மகன் நான் வணக்கம். முப்பாட்டன் சோழனின் பேர குழந்தைகள் நாமென சொல்லிக் கொள்ளும் தகுதியோடு புலம்பெயர் வாழ் தமிழ் சிறார்களின் ஆளுமைகளை வெளிக்கொணரும் புலக்கண்ணின் 3வது ஆண்டில் நாம் மெல்ல மெல்ல இப்போது தவண்டு வந்து எழுந்து நிற்கின்றான் எம் செல்ல குழந்தை புலக்கண். புலக்கண் குழுமத்தின் சார்பில் எம் மழலைகளுக்கு வாழ்த்து சொல்லுவதில் மிக்க மகிழ்ச்சி. கூடவே புலக்கண்ணின் பட்டாசு வடித்தாற்போல் புத்தாடை உடுத்தி எம்மவரோடு புலக்கண் என்று ஆண்டு 3 அயல் நாட்டில் இருந்தாலும் ஆங்கிலமே வாழ்க்கையானாலும் அன்னை தமிழ் மொழியை ஆசையோடு நம் குழந்தையர்க்கு புகட்டி வரும் புலக்கண். எவ்வாறு அயல் நாட்டில் இருந்தாலும் ஆங்கிலமே வாழ்க்கையானாலும் அன்னை தமிழ் மொழியை ஆசையோடு நம் குழந்தையர்க்கு புகட்டி வரும் புலக்கண். அது எவ்வாறெனில், பழத்திலும் சுவையாய் எழுந்து வா, கூடவே தேனிலும் இனிமையாய் வள்ளுவன் வாசகி, எம் எல்லோர் நாவிலும் தவழும் பட்டிமன்றம், அறிவின் இலக்கணமாய் ஆளுமைக்களம், வெறும் கற்களை சிலையாய் செதுக்கும் செல்லமே, அறிவு கண்ணை திறக்கும் கல்வி சாரல் என அத்தனையும் தேவாமிர்தம். புலக்கண்ணிற்கு இன்று அகவை 3. எம் எல்லோருக்கும் தெரியும், 1வது ஆண்டிலே நாம் கொண்டாடுகின்ற விழா காகித விழா. 2வது ஆண்டு நிறைவில் கொண்டாடுகின்ற விழா பருத்தி அல்லது பஞ்சு விழா என்று சொல்லுவோம். இப்பொழுது உங்களிடம் ஒரு கேள்வி. அகவை 3 நாம் 3வது ஆண்டில் கொண்டாடப்படும் விழாவின் பெயர் என்ன? தெரிந்தவர்கள் கையெழுத்தலாம் அல்லது சத்தமாக உரத்து சொல்லலாம். எனக்கு தெரியும், எங்கள் எல்லாருக்கும் ஏறத்தாழ 40 வயது வந்துட்டு, படித்ததெல்லாம் மறந்துட்டோம். ஆனாலும் ஒரு சோதனை. 3வது ஆண்டில் கொண்டாடப்படும் விழா என்ன? பக்கம். ஓகே, எல்லாரும் சாப்பிட்ட காலையில மெய் மறந்து போய் இருக்கிறதால நானே அந்த விடிய சொல்லுறேன், பரவாயில்லை. 3வது ஆண்டில் கொண்டாடப்படும் விழா தோல் விழா. ஆண்டு 3 அகவை 3 குழந்தைகள் தமிழ் மீதான பார்வையோடு சமூகத்தின் தவறுகளை தோலுரித்து காய போடுகின்ற புலக்கண்ணிற்கு எனது வாழ்த்துக்கள். அது எவ்வாறு எனில், இந்த 3வது ஆண்டிலிருந்து இவர்கள் புடம் போட வேண்டும், சமூகத்தின் மீதான தவறுகளையும் தோலுரித்து காயப்போடுவதற்கு தயாராக வேண்டும். ஊரை ஒன்று சேர்த்திடும் புலக்கண், உலகை உள்ளங்கையில் தரும் புலக்கண், முகமறியா நட்பு வட்டம் தந்திடும் புலக்கண். எவ்வாறு? ஊரை ஒன்று சேர்த்திடும் புலக்கண், உலகை உள்ளங்கையில் தரும் புலக்கண், முகமறியா நட்பு வட்டம் தந்திடும் புலக்கண், கூடவே முத்தான நினைவுகள் அழித்திடும் புலக்கண். இங்கே சிறப்பு என்னவெனில், இது உண்மையும் கூட,
இலைமறை காயாக இருந்த உன்னை உனக்கே அடையாளம் காட்டியது புலக்கண் என்றால் அது மிகையாகாது. அதாவது உன்னுள் இருப்பதை உலகிற்கு வெளிக்காட்டியது புலக்கண். சிறார்க்கு பாதையும் பயணமும் காட்டியது புலக்கண். கூடவே பாடமும் சரியாக புகட்டுகின்றது புலக்கண். காவியம் கவிதை கதைகளுமே கண்கவர் கைவினையும் அடங்கி நிற்கும் புலக்கண். தமிழர் பண்பாட்டினை பரவிட செய்திடும் புலக்கண். இன்று பலவித தின்பண்டங்களும் தற்போது தந்திடும் புலக்கண். சதீஷ் மாமா எல்லாருக்கும் இப்பொழுது இரவு நேர விருந்து. பலவித தின்பண்டங்களும் இன்று தருமளவிற்கு எந்தவித லாப நோக்கமோ அல்லது எதிர்பார்ப்புகளும் இன்றி புலக்கண் செயற்பட்டு வருகின்றது என்றால் அது மிகையாகாது. ஒட்டுமொத்தத்தில் புலக்கண் ஓணரம்மா அழகான அற்புதங்கள் காட்டிடுவா, ஆள்கள் ரகசியங்கள் உடைத்திடுவா. ஆளுமை களத்தில் புலக்கண் ஓணரம்மா அழகான அற்புதங்கள் காட்டிடுவா, ஆழ்கடல் ரகசியங்கள் உடைத்திடுவா, அறிவியலில் அற்புதங்கள் படைத்திடுவா, அறிவை அளவாய் அறிவாய் பயன்படுத்திடுவா. வாழ்த்துக்கள் உங்களுக்கு. பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ், நீங்கள் இப்படி செய்யாவிட்டால் முள்ளிருந்தும் எழுதாத மை இல்லாத பேனா. பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ், மே ஐ ஹாவ் அட்டென்ஷன் ப்ளீஸ் ஹியர். நீங்கள் இப்படி செய்யாவிட்டால் எதிர்காலத்தில் முள்ளிருந்தும் எழுதாத மை இல்லாத பேனா. இதை செதுக்கியவர் உருவாக்கியோரை விட செதுக்குங்கள் பல பேரை எதிர்காலத்தில். இதை செதுக்கியவர் உருவாக்கியோரை விட செதுக்குங்கள் எதிர்காலத்தில் பல பேரை. அதாவது சிவன் நெற்றிக்கண் திறந்தால் சவமாகும் தீமை, புலக்கண் திறந்தால் ஒளி பதிவாகும் தீமை என்று கூறி நல்ல வாய்ப்பிற்கு நன்றி. வணக்கம்.